சிவ வாக்கியம். பழிவாங்குதலும் கடந்து போதலும். உன் மனக்கசப்பை ஆயுதமாக்காதே, அது உன்னைத்தான் முதலில் வெட்டும். பழிவாங்குதல் என்பது விஷத்தை குடித்துவிட்டு எதிரி சாக வேண்டும் என்று காத்திருப்பதற்கு சமம். எவன் ஒருவன் உனக்கு துரோகம் செய்தானோ, எவன் உன்னை ஏளனம் செய்தானோ, அவனை பழிவாங்க நீ துடிக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் நிம்மதியை, உன் சந்தோஷத்தை, உன் விலைமதிப்பற்ற வாழ்க்கையை அவனுக்கு நீயே பரிசாக தருகிறாய் என்ற அர்த்தம். உன் ஆற்றலை உன்னை அழித்தவனை அழிப்பதற்காக வீணாக்காதே. காலமும் கர்மாவும் யாருக்கும் எதையும் இலவசமாக தருவதில்லை. நீ வட்டிக்கு வட்டியோடு கணக்கை முடிக்க நினைக்கும் போது பிரபஞ்சத்தின் கணக்கு அங்கே மாறுபடுகிறது. கர்மாவின் கணக்கு சிவனுடையது. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான தண்டனையை வழங்கும் பொறுப்பை அந்த ஈசனிடமே விட்டுவிடு. நீ கையில் எடுக்கும் பழிவாங்குதல் உன்னை ஒரு குற்றவாளியாக மாற்றலாம். ஆனால் காலம் வழங்கும் தண்டனை அவனுக்கு பாடமாக அமையும். நீ அவதிப்பட்ட நாட்களை விட உன் வளர்ச்சி அவனை குத்தி கிழிக்க வேண்டும். அழிப்பது சுலபம், ஆனால் வாழ்ந்து காட்டுவதுதான் ஆகச் சிறந்த பழிவாங்குதல். இறுதி மூச்சு வரை ஆனந்தம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த சிறிய வாழ்க்கை நீ யாருக்கோ பாடம் புகட்டுவதற்காக கொடுக்கப்பட்டதல்ல. நீ வாழ பிறந்தவன். இறுதி மூச்சு உன்னை தொடும் வரை இந்த பூமியில் இருக்கும் ஒவ்வொரு நொடியையும் கொண்டாட்டமாக மாற்று. இங்கு நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. நீ சுமந்து கொண்டிருக்கும் கோபமும் வஞ்சமும் உன்னை மட்டுமே சுட்டெரிக்கும் சாம்பல். அதை உதறிவிட்டு எழு. உன் வெற்றி மட்டுமே உன் பதில். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் முன்னால் நீ குனிந்த தலை நிமிராமல் உன் உழைப்பை கொட்டு. அவர்கள் உன்னை தேடி வரும் உயரத்திற்கு நீ வளர வேண்டும். உன்னை அழித்தவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிறையட்டும். ஈசனின் வாக்கு. மகனே, கடந்து போ. உன் பின்னால் இருக்கும் குப்பைகளை திரும்பி பார்த்து கொண்டே இருந்தால் உனக்கு முன்னால் இருக்கும் பேரண்டத்தின் அழகை தவற விடுவாய். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. அவர்களுக்காக அல்ல, உன் மன அமைதிக்காக. வாழு, ஆழமாக வாழு, ஆனந்தமாக வாழு.